பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஜோதியே சுடரே சூழொழி விளக்கே, நீதியே செல்வ பெருந்துறையில் நிறைமலர் குருந்தமே, ஆதியே அடியே ஆதரித்து அழைத்தால் அடந்துவே என்று அருள்வாயே. பத்திரிகை நண்பர்கள் கொஞ்ச நேரம் அமைதி காக்கும், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. கீழிருந்து வர வாலண்டியர்ஸ் கிட்ட அவங்க சரி பண்ணி கொடுப்பாங்க. To all of you, what a beautiful day it is, and I'm so happy for sharing it with all of you. You being here on a Sunday morning, especially after a long Pongal holiday, is a proof enough of your love, support and encouragement. On behalf of Chennai Citizens Forum and the New India Forum, I'd like to welcome and thank our Honorable Union Minister for Finance and Corporate Affairs, Srimati Nirmala Sitharaman, for having agreed to attend this important program on Citizenship Amendment Act 2019. Thank you very much. Dr. Thiru Ramkumar avargal thalaimaiyil nirvaga kulu amaithu 2017 mudal seyalpattu varugirom. இதில் பல துறைகளை சார்ந்த 100க்கும் அதிகமான உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளனர். தமிழக மக்களின் அடிப்படை உரிமைகள் சார்ந்த விஷயங்கள் மற்றும் அரசாங்கத்தின் திட்டங்கள் சரியான முறையில் மக்களுக்கு சென்றடையும் விதமாக சென்னை சிட்டிசன் ஃபோரம் அனைத்து வகையிலும் உதவி செய்து வருகிறது. முதல் நிகழ்ச்சியாக 2017 ஜூலை மாதம் ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் அன்றைய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய திரு அருண்ஜேட்லி மற்றும் அன்றைய வணிகவரித்துறை இணையமைச்சர் வணிகத்துறை இணையமைச்சர் மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களின் தலைமையில் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக நடத்தினோம். இதில் அனைத்து துறைகளையும் சார்ந்த சுமார் 2000 பேர் கலந்து கொண்டனர். What is Citizenship Amendment Act? The Citizenship Amendment Act is for number 47 of 2019 is an amendment to the existing constitutional amendment of Citizenship Act of 1955. This was enacted by the Parliament in the 70th year of Republic of India. This act is as follows. This act will benefit person belonging to 6 distinct religious minorities, namely in the Hindus, Sikh, Buddhist, Parsis and Christian communities who have migrated to India after facing persecution on the grounds of religion in Pakistan, Afghanistan and Bangladesh. Actually, this is aimed at giving a dignified life to a way of life to people on humanitarian basis to those people who have suffered severe religious persecution for decades by granting Indian citizenship after fulfilling certain basic conditions. Citizen will be deprived of any citizenship. And the Citizenship Amendment Act has nothing to do with the National Resident Charter. Why? The legal provisions of the National Resident Charter have been part of the Citizenship Amendment Act of 1955 and had been in force since December 2004, including the religious minority, the Muslim. So there is no question of being against any religious minorities. Every Indian citizen is being protected, and this act is only applicable to the religious minorities who are living in the Indian subcontinent except India, in the neighboring countries. It is applicable only to those people. Everybody is aware that this country at the time of independence was bifurcated on the religious line. But we Indians choose to be secular. That is a magnanimity of the Indians. When other religious minorities, for Hindus, Christians, Sikh, Parsis, who have settled in the Indian subcontinent like Bangladesh, Afghanistan and Pakistan, when they are faced persecution, it is the duty of every citizen to protect them and to grant their livelihood and way of giving a citizenship. It's because of two reasons. One, the topic, a very, very important act, which has been brought in, amended by the Union Government, which is to be explained by a great personality
whom I am supposed to introduce today. With pleasure, it's my duty to do this. The pride of India, the symbol of women power. ஸ்ரீ வடுகநாதன் அவர்களை என்ஐஎஃப்இன் சார்பாக பொன்னாடை போர்த்தவருமாறு அழைக்கிறேன். மலர்கொத்து கொடுத்து மரியாதை செய்ய திரு ஹேமந்த் குமார் சிசிஎஃப் மற்றும் திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் நியூ இந்தியா போரம் அவர்களை அழைக்கிறேன். நினைவு பரிசினை வழங்க திரு சுந்தர்ராம் சார்ட் அக்கவுண்டன்ட் ட்ரெஷரர் சிசிஎஃப் அவர்களையும் திரு ஆனந்த சாய்ராம் நியூ இந்தியா போரம் அவர்களையும் அன்புடன் மீத பேசணும், அதை பற்றி டிஸ்கஷன்ஸில் கொஞ்சம் எடுத்து வைக்கணும்னு சொல்கிற அந்த இந்த ப்ரோக்ராம் ரொம்ப முக்கியமானது. இந்த ஃபோரம் மூலமாகவே அதர் ஸ்பீக்கர்ஸ் ஹவ் கம் இந்த விஷயத்தை எடுத்து வச்சிருக்காங்க. நான் அதனால் ரொம்ப விவரமாக போகாமல் சில ரிப்பீட்டடாக வரக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி என் முயற்சி இருக்கும். இன் அ மிக்ஸ் ஆஃப் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அண்ட் சில டேட்டாவுக்கு நான் பேப்பரும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஸோ தட் ஐ டோன்ட் கெட் த நம்பர்ஸ் ராங். இப்போவே ஐ வாஸ் டோல்ட் பை டாக்டர் ராம்குமார் தட் இதே டாபிக் மேலே நிறைய பேர் பேசியிருக்காங்க ஆல்ரெடின்னு. ஸோ விதவுட் காம்ப்ளிகேட்டிங் டு ரிமைன் த்ரூ விச் சிட்டிசன்ஷிப் கேன் பி அவார்டட். வாட் இஸ் த நார்மல் ப்ராசஸ் ஆஃப் அக்வைரிங் சிட்டிசன்ஷிப்? தேர் ஆர் எசென்ஷியலி ஃபோர். You are either a citizen by birth or you can acquire citizenship because there is a descent, in the sense descendancy. I am a descendant of so and so. Who is an Indian? My grandfather was an Indian, my father was an Indian. அவங்களோட டிசெண்டன்சியில் நான் வந்திருக்கிறதுனால, தலைமுறை தலைமுறையாக வந்திருக்கிறதுனால நானும் அந்த நாட்டில் குடியுரிமை பெற தகுதி உள்ளவர். ஸோ பை பர்த் ஆர் பை டிசென்ட் ஆர் யூ கேன் ஆல்சோ கெட் சிட்டிசன்ஷிப் பை ரிஜிஸ்டரிங் யுவர் செல்ஃப் ஃபார் இட். ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ வருதுங்க? ஸோ உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு சொல்கிறேன், அதுதானா அப்படின்றதுல அதை தவிர கூட கேட்டகரிஸ் இருக்கலாம். இன்னைக்கு வெளிநாட்டவரை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களும் நம்மளோட வந்து இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு விரும்பினாங்கன்னா அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு ஒரு சர்டன் கண்டிஷன்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்கன்னா, இல்லை வேற யாராவது இந்த நாட்டில் வந்து வாழணும்னு விரும்பினாங்கன்னா, அதே மாதிரி ஒரு 10 வருஷம் அந்த நாட்டிலேயே வாழ்ந்திருக்காங்க, இல்லை 7 வருஷம் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு அந்த குடியுரிமை சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்பர் ஆஃப் இயர்ஸ் இருந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ பை ரிஜிஸ்ட்ரேஷன் இஸ் த தேர்ட் கேட்டகரி. ஃபோர்த் கேட்டகரி எடுத்துட்டிங்கன்னா நேச்சுரலைசேஷன். ஸோ நேச்சுரலைசேஷனில் இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம நாட்டு கலாச்சாரத்து மேலே அவங்களுக்கு ரொம்ப மரியாதை, அதன் மேலே நிறைய ரிசர்ச் பண்ணிருக்காங்க, இல்லை தமிழ் பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணிருக்காங்க, இல்லை அசாமி மொழியை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணிருக்காங்க, இல்லை நம்ம நாட்டில் வந்து அவங்க இருந்ததுனால நம்ம பண்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லை அவங்க பெரிய ஸ்காலர், அவங்களா நம்ம நாட்டில் வந்து இருந்தாங்கன்னா நம்மளுக்கும் நல்ல கௌரவம் அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்டகரிஸில் வரவங்கள நேச்சுரலைசேஷன் ப்ராசஸ் மூலமாக குடியுரிமை வழங்க முடியும். ஸோ எசென்ஷியலி இந்த 4 கேட்டகரி மூலமாக அதற்கு உரிய கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டிங்கன்னா குடியுரிமை இன்னைக்கும் வழங்கப்படும். அந்த சட்டம் இருந்துட்டு தான் இருக்கு.
ஆனா ஒவ்வொரு சட்டத்திலையும் கூட சில மார்புகளையும் சேர்ப்புகளையும் எடுத்துட்டு வர முடியும். அந்த மார்புகளையும் சேர்ப்புகளையும் எடுத்துட்டு வர்றதுனால இந்த நாலு கேட்டகரி மூலமா உங்களுக்கு கிடைக்கூடிய குடியுரிமை வழங்க அந்த அதுல ஒரு விதமான விண்ணங்கமும் இருக்காது. அதனால